சர்ச்சிபல் மிஷன் வாசல் 380 வெற்றி வேண்டுமா? TNPSC, UPSC பேங்க் எக்ஸாமினேஷன் தமிழ் பேப்பர். சட்டமேதை அம்பேத்கர். இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் யார்? அம்பேத்கர். பூனா ஒப்பந்தம் டேஸ் மாற்ற ஏற்படுத்தப்பட்டது. இரட்டை வாக்குரிமையை மாற்ற ஏற்படுத்தப்பட்டது. சமத்துவ சமுதாயம் அமைய அம்பேத்கர் ஏற்படுத்திய இயக்கம் எது? சமாஜ் சமாத சங்கம். அம்பேத்கரின் சமூக பணிகளை பாராட்டி இந்திய அரசு டேஷ் விருது வழங்கியது. பதில் பாரத ரத்னா. அம்பேத்கர் பிறந்த ஆண்டு 1891. பதில் 1891. அம்பேத்கர் டேஷ் பல்கலைக்கழகத்தில் பயின்றார். அம்பேத்கர் டேஷ் பல்கலைக்கழகத்தில் பயின்றார். கொலம்பியா. அம்பேத்கர் டேஷ் படிப்பில் பாரிஸ்டர் பட்டம் பெற்றார். சட்ட படிப்பில் பாரிஸ்டர் பட்டம் பெற்றார். விடை. அம்பேத்கர் டேஷ் கட்சியை தொடங்கி தேர்தலில் போட்டியிட்டார். சுதந்திர தொழிலாளர் கட்சியை தொடங்கி தேர்தலில் போட்டியிட்டார். அம்பேத்கர் அரசியல் அமைப்பு சட்டக்குழு வரைவு குழுவில் டேஷ் பேர் பங்கெடுத்தனர். 7 பேர் பங்கெடுத்தனர். அம்பேத்கர் டேஷ் சமய கொள்கைகளின் மீது ஈடுபாடு கொண்டார். புத்த சமய கொள்கையின் மீது ஈடுபாடு. அம்பேத்கர் இறந்த ஆண்டு 1956. அம்பேத்கர் தன் பெயரை ஏன் மாற்றிக்கொண்டார்? அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட பிரிவினை சேர்ந்தவர் என்பதால் பள்ளி பருவத்திலேயே பல அவமதிப்புக்குள்ளானார். மகாதேவ் அம்பேத்கர் என்ற ஆசிரியர் அம்பேத்கர் மீது அன்பும் அக்கறையும் கொண்டவராக விளங்கினார். இதனால் பீமராவ் சத்வால் அம்பவத்தேகர் என்னும் பெயரை ராம்ஜி அம்பேத்கர் என மாற்றிக்கொண்டார். தீண்டாமைக்கு எதிராக அம்பேத்கர் மேற்கொண்ட பணிகள் 2 எழுதுக. முக்கியமான கேள்வி. அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட பாரதம் என்னும் இதழை 1927 ஆண்டு துவங்கினார். சமத்துவ சமுதாயத்தை அமைக்கும் நோக்கில் சமாஜ் சமாத சங்கம் என்னும் அமைப்பை உருவாக்கினார். 3. கொஸ்டின் நம்பர் 3. வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொள்ளும் முன் அம்பேத்கர் கூறியது யாது? என் மக்களுக்கு நியாயமாக என்ன கிடைக்க வேண்டுமோ அதற்காக போராடுவேன். அதே சமயத்தில் சுயராஜ கோரிக்கைகளை முழு மனதுடன் ஆதரிப்பேன் என்றார். மீண்டும் முக்கியமான கேள்விகள். இந்த 3 கேள்விகளும் திரும்ப திரும்ப வரும். பரீட்சையில் நீங்கள் கவனமாக எழுத வேண்டும். இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் உருவாக அம்பேத்கர் ஆற்றிய பணிகள் யாவை? அவர் ஆற்றிய பணிகள் வரிசையாக சொல்கிறோம். 1. 1947 ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் 29ஆம் நாள் அரசியல் நிர்ணய மன்றம் ஒன்று தீர்மானம் நிறைவேற்றியது. அதன்படி இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை எழுத அம்பேத்கர் தலைமையில் அவர் உட்பட 7 பேர் கொண்ட அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு டிராப்டிங் கமிட்டி உருவாக்கப்பட்டது. இக்குழுவில் கோபால்சாமி, அல்லாடி கிருஷ்ணமூர்த்தி, KM முன்ஷி, சையத் முகமது சாதுல்லா, மாதவராவ், TP கைகாந்த் ஆகியோர் உறுப்பினர்களாக இடம்பெற்றனர். இக்குழு தனது அறிக்கையை 1948 பிப்ரவரி 21 ஒப்படைத்தது. அம்பேத்கர் தலைமையிலான சட்ட வரைவு குழு அப்போது மக்களாட்சி நடைபெற்ற நாடுகள் பலவற்றிலும் இருந்து இந்திய நடைமுறைக்கு பொருந்தும் சட்டக்கூறுகளை இந்திய அரசியலமைப்பு வரைவில் சேர்த்தது. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். கடைசியாக சொன்ன
முக்கியமானது, அம்பேத்கர் தலைமையிலான சட்ட வரைவு குழு அப்போது மக்களாட்சி நடைபெற்ற நாடுகள் பலவற்றில் இருந்து இந்திய நடைமுறைக்கு பொருந்தும் சட்ட கூறுகளை இந்திய அரசியலமைப்பு வரைவில் சேர்த்தது. கேள்வி எண் 2. அம்பேத்கரின் முதல் தேர்தல் வெற்றி குறித்து எழுதுக. 1935ஆம் ஆண்டில் மாநில சுயாட்சி வழங்குவதற்குள்ள இந்திய அரசாங்க சட்டம் நிறைவேற்றப்பட்டது. அதன்படி பொது தேர்தல் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டது. ஏழை விவசாயிகள், தொழிலாளர்கள் ஆகியோரின் நலனை பாதுகாக்க தேர்தலில் போட்டியிட அம்பேத்கர் விரும்பினார். சுதந்திர தொழிலாளர் கட்சியை தொடங்கி தேர்தலில் போட்டியிட்டார். அவர் வெற்றி பெற்றதும் அவரின் கட்சி வேட்பாளர்கள் 15 பேரும் வெற்றி பெற்றார்கள். அம்பேத்கர் அமெரிக்காவில் பெற்ற உயர்கல்வி பற்றி குறிப்பிடுக. அம்பேத்கர் பரோடா மன்னர் சாயாஜிராவ் உதவியுடன் உயர்கல்வி கற்க அமெரிக்கா சென்றார். கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து பொருளாதாரம், அரசியல், தத்துவம், சமூக இயல் ஆகிய பாடங்களை கற்றார். 1915இல் பண்டைக்கால இந்திய வணிகம் என்ற ஆய்வுக்காக முதுகலை பட்டம் பெற்றார். இந்தியாவில் சாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும் என்னும் தலைப்பில் ஆய்வுக்கட்டுரை ஒன்றை படைத்தளித்தார். அதை சிறு புஸ்தகமாக வெளியிட்டார். அச்சில் வெளிவந்த அம்பேத்கரின் முதல் நூல் இதுவே. பின்னர் இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் என்ற ஆய்வுக்காக கொலம்பியா பல்கலைக்கழகம் அவருக்கு முனிவர் பட்டம் வழங்கியது. அடுத்தது முக்கியமான கேள்வி, அம்பேத்கரின் சமூக பணிகள் பற்றி குறிப்பிடுக. அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அதிகாரம் கிடைக்க போராட வேண்டும் என்று முடிவு செய்தார். 1924ஆம் ஆண்டு ஒடுக்கப்பட்ட மக்களின் முன்னேற்றத்துக்காக ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை ஒன்று அமைத்தார். அந்த அமைப்பு மூலம் தாழ்த்தப்பட்ட மக்களின் கல்வி மற்றும் சமுதாய உரிமைக்காக போராடினார். அடுத்து வருவது மிக மிக முக்கியமான கேள்வி, பூனா ஒப்பந்தம் பற்றி எழுதுக. அம்பேத்கர் ஒடுக்கப்பட்டோர் உரிமைக்காக போராடினார். இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்க பாடுபட்டார். பூனா ஒப்பந்தம் ஒடுக்கப்பட்டோருக்கு தனி வாக்குரிமையும் வீதாச்சாரம் பிரதிநிதித்துவம் வழங்கப்பட வேண்டும் என்று 2வது வட்டமேசை மாநாட்டில் அம்பேத்கர் வலியுறுத்தினார். இதன் விளைவாக ஒரு தொகுதியில் பொது வேட்பாளராக தேர்ந்தெடுக்க ஒரு வாக்கும், ஒடுக்கப்பட்ட சமூக வேட்பாளரை தேர்ந்தெடுக்க ஒரு வாக்கும் அளிக்க இரட்டை வாக்குரிமை வழங்கப்பட்டது. ஆனால் இதை ஏற்க மறுத்த காந்தியடிகள் உண்ணாவிரதம் மேற்கொண்டார். இதன் விளைவாக 1931ஆம் ஆண்டு செப்டம்பர் திங்கள் 24ஆம் நாள் காந்தியடிகளும் அம்பேத்கரும் ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டனர். அதன்படி ஒடுக்கப்பட்டோருக்கு தனி வாக்குரிமை என்பதற்கு பதிலாக பொது வாக்கெடுப்பில் தனி தொகுதி வழங்குவது என முடிவு செய்யப்பட்டது. இந்த ஒப்பந்தமே பூனா ஒப்பந்தம். முடிவுரை, அம்பேத்கர் இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர், இந்திய அரசியல் சாசனத்தின் தந்தையாக விளங்கியவர், சமூக சீர்திருத்தவாதி, பொருளியல் அறிஞர், அரசியல் தத்துவ மேதை, சிறந்த எழுத்தாளராகவும் பேச்சாளராகவும் சிறந்து திகழ்ந்த அவரின் பணிகளை நாம் என்றும் நினைத்து பெருமைப்படுவோம். உங்களுக்கு இன்றைய தினம் முக்கியமான சிந்தனையாளரை பற்றி நான் தந்திருக்கிறோம். இதை கவனமுடன் வாசித்துக் கொள்ளுங்கள். இதன் பகுதியை நாங்கள் பிரிண்ட் அவுட் எடுப்பதற்காக டிஸ்கிரிப்ஷன் சைடிலையும் தந்திருக்கிறோம். தேவையானவர்கள் அதை எடுத்துக் கொள்ளுங்கள். நன்றி.